ஹாய் மக்களே! அனைவருக்கும் வணக்கம். இன்று பிறந்தநாள் கொண்டாடுற, கல்யாண நாள் கொண்டாடுற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு எங்க வீட்டு சமையல் வாங்க வீடியோக்குள்ள. பார்த்தீங்களா? வெள்ள சாப்பாடு. வெள்ள சாப்பாடு. கனவா கமகமன்னு மணக்கிற கனவா மீன் குழம்புங்க. பாருங்க மண்ணு சட்டியில கேஸ்லேருந்து இறக்கி 10 நிமிஷமெல்லாம் ஆஃப் பண்ணி கொதிச்சுட்டே இருக்குதுங்க. அதுதாங்க மண்ணு சட்டிக்குள்ள வித்தியாசம். பார்த்தீங்களா? இன்றைக்கி மண்ணு சட்டியில் பார்த்தீங்களா கனவா மீன் குழம்பு. வாங்க ரசம், தக்காளி புளி ரசம். வாங்க மக்களே, இன்றைக்கி மண் சட்டி கனவா மீன் குழம்பு எங்கள் வீட்டில் அனைவரும் சாப்பிடலாம். வாங்க மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல்லை கிளிக் பண்ணுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.